சீமா, இன்னைக்கு ஸ்கூல்ல அந்த ஆப்பக்காரி மகளுக்கு வரவேற்பு வைபவம். இங்க ஆதிஃப் நானாவும் நிலைமையோ பெரிய நிலைமை. எங்களுக்கெல்லாம் தூக்கம் இல்லை, சாப்பிட்டதும் இல்லை. உங்களுக்கும் அந்த சுஹானாவும் நினப்ப விட்டா வேறொன்னும் இல்லை. நீங்களும் ஒரு வாப்பா. எல்லாமே எவ்வளவு வந்த வினதாண்டி. நான் ஜின்னோட்டிக்கு சொல்லியிருக்கேன், வேனை விட்டது போலவே இருக்கிற ஆடு மாடு கோடி எல்லாத்தையும் விட்டு செலவழிப்பேன். ஜின்னோட்டியை வச்சு எந்த மகனையும் சுகப்படுத்துவேன். அந்த ஆப்பக்காரி மகனையும் சூனியம் செஞ்சாவது ஓரிடப்படுத்துவேன். அல்ல அல்ல, நான் மனிதர்களையும் ஜின்களையும் படைத்தது என்னை வணங்குவதற்காகவன்றி வேறொன்னுக்காக அல்ல என்று அல்லாவே சொல்லியிருக்க. நீங்க ஜின்னை வணங்க போறீங்களா? அந்த ஜின்கள் கிட்ட உதவி கேட்க போறீங்களா? இருக்கிறத சுரட்டி கொண்டு ஜின்னோட்டி போயிடுவான். மக்த படிப்பா சும்மா போடி. உனக்கு தெரிந்த அளவு. வாப்பா, நாங்க தம்பியை நினைச்சு நெருப்புல இருக்கோம். வேனை விற்ற காசையும் கணக்கு போட்டு பார்க்கறது, ஆறு கடல்ல முட்டை வீசுறது என்று நாசமாக்கிட்டீங்க. இனியும் நாங்க பொறுக்க போறதில்லை. ஓ, அப்படி வாரீங்களா? அப்பாண்டி, நீங்க சும்மா இருங்களே, பெரிய மனுஷனாகாம. நாங்க எல்லாரும் உங்களோட பக்கம் இல்ல, அசீமா மாமியுடைய பக்கம். அப்படி போகுது கதை. இங்க வந்து கொண்டிருந்தாங்களே ஒரு பிசாசு கூட்டம், அவங்களும் அந்த ஆப்பக்காரி மகள பக்கமா அவங்களோட பாட்டுக்கு இப்படி எல்லாம் ஆடினாங்களே, அவங்க அவங்க அவங்களும் அவளோட பக்கமா. அவங்கள நான் தான் சுஹானாகிட்டு அனுப்பினேன். அப்போ நான் புள்ளைய வச்சு பால் ஊட்டி இருக்கிறது விஷப்பாம்பு ஒண்ணுக்கு, அப்படித்தானே அசீமா? அதையும் பார்ப்போம். அல்ல அல்ல, நான் மனிதர்களையும் ஜின்களையும் படைத்தது என்னை வணங்குவதற்காகவன்றி வேறொன்னுக்காக அல்ல என்று அல்லாவே சொல்லி இருக்க. நீங்க ஜின்னை வணங்க போறீங்களா? அந்த ஜின்கள் கிட்ட உதவி கேட்க போறீங்களா? இருக்கிறத சுரட்டி கொண்டு ஜின்னோட்டி போயிடுவான். அவங்க நான் தான் சுஹானாகிட்டு அனுப்பினேன். நாங்க எல்லாரும் உங்களோட பக்கம் இல்ல, அசீமா மாமியுடைய பக்கம். நாங்க எல்லாரும் உங்களோட பக்கம் இல்ல, அசீமா மாமியுடைய பக்கம். இங்க ஆதிஃப் நானாவும் நிலைமையோ பெரிய நிலைமை. எங்களுக்கெல்லாம் தூக்கம் இல்ல, சாப்பிட்டதும் இல்ல. உங்களுக்கும் அந்த சுஹானாவும் நினப்ப விட்டா வேறொன்னு இல்ல. நீங்களும் ஒரு வாப்பா. அப்பாண்டி, நீங்க சும்மா இருங்களே, பெரிய மனுஷனாகாம.